ஹரே கிருஷ்ண டிவோட் ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 days கோர்ஸ்ல ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரணாம் 18 days கோர்ஸ்ல லெவல் 1ல இருக்கோம். அதுல அத்தியாயம் 12 நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பக்தி யோகம். நம்ம பார்த்துட்டு வரோம் சரிங்களா. 7வது அத்தியாயத்துல இருந்து 12வது அத்தியாயம் வரைக்கும் பக்தி யோகம் இருக்கலே உயர்ந்த தாத்பரியம் உள்ளது அப்படின்றத பார்க்கிறோம். கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம். இதுல பக்தி யோகத்துல கர்ம யோகமும் அடங்கியிருக்கும், ஞான யோகமும் அடங்கியிருக்கும் சரிங்களா. அதனால இது வந்து ஒரு முழுமையான ஒரு டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ நம்ம 7வது அத்தியாயத்துல இருந்து அதாவது பகவான் தட்சுணு அப்படின்னு சொல்லி பக்தி யோகத்தை பகவான் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. அதாவது 4வது அத்தியாயம் 7வது அத்தியாயம்லாம் பாத்தீங்கன்னா பகவான் பகவான் வாச்ச அப்படின்ற ஸ்லோகத்தோட ஸ்டார்ட் ஆயிருக்கும் சரிங்களா. அப்போ பகவான் பக்தி யோகத்தை தட்சுணு அப்படின்னு ஆரம்பிச்சு அவங்களோட எல்லா அப்புலன்சஸையும் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அவங்க எப்படிலாம் இருக்காங்க அப்படின்றது, அப்புறம் டிவோட்டிஸோட அடையாளங்கள் என்ன, யாரெல்லாம் பக்தி சேவைக்கு வரமாட்டாங்க, அப்புறம் எப்படி டிவோஷனல் சர்வீஸ் பண்றது, அந்த தாத்பரியங்கள். இப்ப 11வது அத்தியாயத்துல கடைசி ஸ்லோகத்துல கூட நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதாவது பழவினை ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ், அது எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்களை செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் அது இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையும் நண்பனா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பக்தி செயல்பாடுல ஈடுபட்டு இருக்கணும், ஸ்திரமா ஈடுபட்டு இருக்கணும். இந்த மாதிரி ப்ராசஸ்ல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க கண்டிப்பா என்னை அடைவாங்க அப்படின்றத நம்ம நேத்திக்கு அத்தியாயத்துல கடைசி ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம் சரிங்களா. அப்ப டிவோஷனல் சர்வீஸ் தான் பிரதானம் அப்படின்ற பட்சத்துல பக்தி யோகம் இன்னைக்கு நம்ம பார்க்கிறது அத்தியாயம் 12 பக்தி யோகம், பக்தி சேவை. இது நம்ம 9வது அத்தியாயத்திலும் பார்த்தோம். 9 வகையான பக்தி, நவவித பக்தி பார்த்தோம் இல்லைங்களா. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், இது 3 சாண்டிங்லயே நம்மளுக்கு அடங்கி இருக்கும். அதாவது எப்படி நம்மளுக்கு பகவானுக்கு பக்தி சேவை செய்யறது அப்படின்றது தெரியாம இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பிரகலாத் மகாராஜ் நமக்கு 9 வகையான பக்தி சேவை கொடுத்திருக்காங்க அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், இது 3 சாண்டிங்லயே நமக்கு கிடைச்சிடும். நல்லபடியா ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கணும், அதே நம்ம செவிமடுத்து கேட்கணும், பகவானை மனதுல நிலைநிறுத்தணும், இந்த 3 மந்திரம். அதுக்கப்புறம் பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம், இதெல்லாம் படிப்படியா நம்ம கொண்டு வர வேண்டிய விஷயங்கள். இதுல ஒண்ணு மட்டும் அதாவது எல்லா 9 வகையான டிவோஷனல் சர்வீஸும் செய்து பகவானை அடைஞ்சாங்க அப்படின்றத விட ஒண்ணு மட்டும் கூட பிரதானமா செஞ்சு பகவானை அடைஞ்சவங்க தான் நம்ம பார்க்கறது. எக்ஸாம்பிளா பார்த்தோம், பரீட்சித் மகாராஜ் வெறும்ன பாகவதத்தை 7 நாள் ஸ்ரத்தையோட கேட்டிருந்தாங்க இல்லைங்களா, பசி தூக்கம் இல்லாம. அப்ப அந்த மாதிரி கேட்கறதால மட்டுமே கூட பகவானை நம்ம அடைய முடியும். அது மாதிரி சுகதேவ கோஸ்வாமி பகவானை பத்தி பாகவதம்லாம் உபதேசம் கொடுத்தாங்க. அப்ப அந்த மாதிரி பகவானை பத்தி சொல்றதுனாலயும் நம்மளுக்கு முக்தி கிடைக்கும். விஷ்ணு ஸ்மரணம், பிரகலாத் மகாராஜ் எப்பயும் பகவானை மனசுல நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க இல்லைங்களா, அதனாலயும் அவங்க பகவானை அடைய முடியுது. அப்போ ஒண்ணும் மகாலட்சுமி பாத சேவனம் பண்ணாங்க அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிள். ஒரு டிவோஷனல் சர்வீஸ் அதை மட்டுமே பிரதானமா எடுத்து பண்ணவங்கன்றதுதான் நம்ம இந்த வரிசையில பார்த்தோம். பிருத்து மகாராஜ் அவங்க என்ன பண்ணாங்க, வர்ஷிப் பண்ணாங்க இல்லைங்களா, தனக்கு கிடைச்ச எல்லா செல்வங்களையும் பகவானுக்கு சேவையில ஈடுபடுத்தினாங்க. அதே மாதிரி அக்ரூரர் பிரேயர்ஸ், வந்தனம் பண்ணாங்க. ஹனுமன், இன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி, அவங்க என்ன பண்ணாங்க, ராமருக்கு சேவை பண்ணாங்க இல்லைங்களா, தாசிய சேவை. அதே மாதிரி இது சாக்கிய ரிலேஷன்ஷிப், அதாவது நட்பின் உறவு, அது அர்ஜுனருக்கும் கிருஷ்ணருக்கும் இருந்தது. அப்ப அது ஒரு டைப் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். அப்புறம் ஆத்ம நிவேதனம், பலி மகாராஜ், இப்படி ஒவ்வொருத்தவங்க ஒண்ணுத்த மட்டும் திறன்பட ஃபாலோ பண்ணி பகவான் அடைஞ்சது. அம்பரீஷ் மகாராஜ் இது எல்லாத்தையுமே செஞ்சாங்க அவங்க வாழ்க்கையில சரிங்களா. இந்த 9 வகையான பக்தியும் அவங்க செஞ்சு அவயங்கள், சென்சஸ், மனம், இது எல்லாத்தையும் பகவான் மேலேயே ஈடுபடுத்தி பகவானை அவங்க அடைஞ்சாங்க அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். அப்ப பக்தி சேவைக்கு சிறந்த ஒரு தாத்பரியம் உண்டு. நம்ம இன்னைக்கு பார்க்கிறது பக்தி யுகத்துல கடைசி அத்தியாயம் சரிங்களா. அப்புறம் இன்னொன்னு நம்ம பக்தி மார்க்கத்துல சரியான முறையில இருக்கோமா அப்படின்றது ஒண்ணு தெரியணும் இல்லைங்களா.
நம்ம ஒரு விஷயம் செய்யறோம்னா அது சரியான முறையில போகுதா அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வரணும் இல்லைங்களா? அப்பதான் நம்மளுக்கு ஒரு சரி நம்ம வந்து சரியான பாதையில இருக்கோம் அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி இருக்கிறதுலயும் வந்து பாத்தீங்கன்னா 9 ஸ்டெப்ஸ் உண்டு. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ரத்தா. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரத்தை வேணும் பக்தியில. சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்பிக்கை, பக்தியில நம்ம ஈடுபடணும் அப்படின்னு ஒண்ணு கேட்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அத நம்ம திறன்பட நெறைய பிடிக்குதோ, பிடிக்கலையோ, உடம்பு நல்லா இருக்கோ, நல்லா இல்லையோ, ஆனாலும் அந்த கேட்கிற அந்த குணத்தை வந்து நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ நம்ம விட்டுறவே கூடாது. அந்த மாரி ஸ்ரத்தை அது வந்து முதல் அடி. சரிங்களா? முதல் ஸ்டெப். அதுக்கப்புறம் வந்து சாது சங்கா. சரி நம்ம யார்கிட்டயும் டிவோஷனல் சர்வீஸ்லாம் கத்துக்க முடியும்? சாது சங்கத்துல இருக்கும்போது தான் இல்லைங்களா? பகவான பத்தி நம்மளுக்கு கேட்கணும்னு ஆசை இருக்கு. யார்ட்ட இருந்து கேட்க முடியும்? சாது சங்கம் வேணும் இல்லைங்களா? அப்ப சாது சங்கம் அது வேணும். அதுக்கப்புறம் வந்து ஆ பஜன கிரியா. அப்ப அவங்களோட சாது சங்கத்தோட சேர்ந்தோம்னா, முழுக்க முழுக்க பகவான பத்தின விஷயங்கள் தான். ஏன்னா இப்ப சதுஸ்லோகில நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? 9 ஆ 10.9 ஸ்லோகம். அதுல வந்து டிவோட்டீஸ் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி, தன்னோட வாழ்க்கைய ப ப பக்தி சேவைக்கு ஈடுபடுத்தி, பகவானை பத்தி பேசுறதுலயே அவங்க முழுமையான திருப்தியும், ஆனந்தத்தையும் அடைவாங்க அப்படின்னு. அப்போ பஜன கிரியா சாதுக்களோட சேர்ந்து நம்ம பகவான் விஷயமா நம்ம நிறைய செய்யறது. சரிங்களா? இந்த விஷயங்கள்லாம் இப்ப ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருமே அதுல தான் இருக்கோம். ஸ்ரத்தா கேட்கணும்ன்ற விருப்பம் அதுல ஸ்ரத்தையா இருக்கும். சாது சங்கத்துல இணைஞ்சிருக்கும். பஜன கிரியா பகவானை பத்தி நிறைய கேட்கிறோம். இதுக்கு அடுத்தபடி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனர்த்த நிவர்த்தி. நம்ம கிட்ட உள்ள அனர்த்தங்கள் அதெல்லாம் வந்து நீங்கணும். என்னென்ன அனர்த்தங்கள் இருக்கும்? அதுதான் இந்த காம, லோப, மத, மாச்சரிய இந்த மாரி 6 விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் வந்து நம்மள விட்டு போகணும். அதுதான் அனர்த்தங்கள். நம்ம செய்ற அனர்த்தங்கள் அப்படின்றது. அப்ப அந்த அனர்த்தங்கள்லாம் நம்மள விட்டு நீங்குதா? அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். ஒன்ஸ் அந்த மாரி நம்ம கிட்ட உள்ள அனர்த்தங்கள்லாம் நம்மள விட்டு போயிடுச்சு அப்படின்னா, நிஷ்டா. பக்தியில நம்மளுக்கு ஒரு ஸ்திரமான ஒரு ஈடுபாடு வந்துரும். சரிங்களா? அதுக்கப்புறம் ருச்சி. அதுல ஒரு ஒரு சுவையும் நமக்கு ஏற்படும். சாண்டிங் பண்றத வந்து ஒரு விருப்பத்தோட நம்ம பண்றது. சரிங்களா? அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, சாண்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம பண்ணுவோம். ஆனா, அதே ஒரு விருப்பத்தோட பண்றோம் அப்படின்னா, அதுல ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லைங்களா? அந்த ருச்சி கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆசக்தி. இன்னும் அட்ராக்ஷன் ஏற்படும். அதுக்கப்புறம் பாவா. பாவான்றது அந்த 5 அ விஷயங்கள், ரசங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? சாந்த ரசம், தாஸ்ய ரசம், சாக்கிய ரசம், வாத்சல்ய ரசம், மாதுரி ரசம். இந்த 5 விஷயங்கள் நம்ம பகவானுக்கும் நமக்குமான உறவு இந்த 5ல 1 கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? அத நம்ம வெளியில கொண்டு வரதுக்கான பிரயத்தனங்கள் தான் இது எல்லாமே. அப்ப அந்த ஒரு நிலைப்பாடோட பகவானை வழிபடுவோம். அதுவே இன்னும் இந்த 5 வகையும் நம்ம வந்துட்டோம்னாலே, அதுலேருந்து இன்னும் ஒரு படி உயர்ந்து போய் பிரேம பக்தி, அன்கண்டிஷனல் லவ். அதுவரைக்கும் நமக்கு புடிச்ச மாதிரி டிவோஷனல் சர்வீஸ் பகவானுக்கு நம்ம பண்ணுவோம். ஆனா என்னைக்கு நம்ம பிரேம பக்தியில வந்துட்டோமோ, பகவானுக்கு பிடிச்ச மாதிரி நம்ப இருப்போம். சரிங்களா? இப்ப அர்ஜுனர் எப்படி இருக்காங்க? பகவானுக்காக போர் பண்றாங்க. தர்மத்துக்காக, பகவானுக்காக. எ இவங்க ஜெய விஜயன். அவங்க என்ன பண்றாங்க? அ துவாரபாலகர்களா இருக்காங்க. இதுல வைகுண்டத்துல. ஆனாலும் பகவான் வந்து அ லீலைகள் புரியறதுக்காக கீழ பூலோகம் வர்றாங்க. 3 விஷயங்களுக்காக. சாதுக்களை காப்பாத்துறதுக்கு, அப்புறம் வந்து இது தர்மத்தை வந்து நிலைநாட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் டீமன்ஸ் எல்லாம் அழிக்கிறதுக்கு அப்படின்ற விஷயத்துல பகவான் வர்றாங்கன்னா, அவங்களுக்கு இணையா வேணும் இல்லைங்களா அசுரர்கள். வேற யாராலும் அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்கவே முடியாது. பகவானுக்கு ஈடு குடுத்து சண்டை போடுறது, பகவானுக்கு ஈடு குடுத்து அந்த இது நெகட்டிவ் ரோல் ப்ளே பண்றது கண்டிப்பா பக்தர்களால மட்டும் தான் முடியும். அதனால தான் என்ன பண்றாங்க, ஜெய விஜயன் அவங்க அந்த நிமித்தமா அவங்க எல்லாரோடையும் தான் வராங்க அசோசியேட்ஸ். பலராமர், அப்புறம் வந்து கோபா கோபீஸ், யசோதாமா நந்த மகாராஜ் இந்த மாரி எல்லாரோடையும் ராமர்ன்னும் போது சங்கு சக்கர கதம் இதெல்லாம் தான். அதாவது லக்ஷ்மணன், சத்ருக்னன், அம் அ பரதன். இப்ப இவங்க எல்லாரோடையும் தானே வராங்க பகவான் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி அவங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறதுக்கும் யாரால மட்டுமே முடியும்? டிவோட்டீஸால மட்டுமே முடியும். இல்லைங்களா? அப்ப பகவானுக்காக அ டீமன்ஸா கூட வர்றதுக்கு யாரு சம்மதிக்கிறாங்க? ஜெய விஜயன் சம்மதிக்கிறாங்க. இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி பகவானோட அ பகவானுக்கு பிடிச்ச மாரி இருக்கிற ஒரு விஷயம் தான்
பிரேம பக்தி உயர்ந்த நிலை. சரிங்களா? அதற்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு பிடிச்ச மாதிரி பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுவோம். பிரேம பக்தி அளவுக்கு நம்ம வரும்போது பகவானுக்கு பிடிச்ச மாதிரி டிவோஷனல் சர்வீஸ்ல நம்மள ஈடுபடுத்திப்போம். அப்ப இதெல்லாம் தான் அடையாளங்கள். நம்ம பக்தி மார்க்கத்துல நல்லபடியா முன்னேற்றம் அடைகிறோமா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது. இன்னைக்கு நம்ம பார்க்கறது அத்தியாயம் 12 பக்தி யோகம், பக்தி சேவை என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். லலிதா மாதாஜி பிரணாம். மங்களாச்சரண் வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிக்கிறேன். ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீ குரு श्रीयुधपद कमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सगण ललिता श्री विशाखान्वितां च. हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय नमः. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण माताजी, थैंक यू सो मच. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், 2 கைகளையும் உயர்த்தி நம்ம ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை கோயில்ல அப்புறம் வீட்டுல ஆல்டர் முன்னாடி சொல்றதோட தாத்பரியம் கம்ப்ளீட் சரண்டர், ஆத்ம நிவேதனம். என் கையில எதுவுமே இல்லை, பகவானே உன்னுடைய பொறுப்பு அப்படின்றத நம்ம குறிக்கிற ஒரு விதம். ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 12 பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி அத்தியாயம் 11 சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அர்ஜுனர் தனது பகவானோட யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார் அப்படின்றத நம்ம 11.1 இருந்து 11.4 வரைக்கும் நம்ம பார்த்தோம். திருஷ்டம் இச்சாமி தே ரூபம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கின்றார். ஃபர்ஸ்ட் ஒரு டிஸ்கிரிப்ஷன் பகவான் கொடுக்குறாங்க. அது 11.5 to 11.8 வரைக்கும் பகுனி அதிருஷ்ட பூர்வாணி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக நம்ம பார்த்தோம். யூனிவர்சல் வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை 11.9 to 11.14 வரைக்கும். அநேக பூத தர்ஷனம், அதுல நிறைய தலைகள், கைகள், அப்புறம் ஆயுதங்கள், அப்புறம் வாசனை பொருட்கள், திரவியங்கள் பூசப்பட்ட மேனி, அப்புறம் நிறைய அணிகலன்கள், ஆபரணங்கள் இதெல்லாம் விவரிக்கிறாங்க இல்லைங்களா. அது அப்புறம் பயம், அப்புறம் குழப்பம், அதுவும் விவரிக்கிறாங்க. அர்ஜுனனின் யூனிவர்சல் வடிவத்தின் அனுபவம் 11.15 to 31 வரைக்கும். திருத்தீன விந்தாமி ஷமாம்ச விஷ்ணு அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்க்கிறோம். கிருஷ்ணரின் பதில் 11.32 இருந்து 34 வரைக்கும். சாரி, கலோஸ்மி லோகா பிரவருத்தோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இல்ல பகவான் என்ன குறிப்பிட்டிருப்பாங்கன்னா நிமித்த மாத்திரம் அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போ அதுதான் நமக்கும் கொடுத்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். சரிங்களா? நம்ம எப்பயுமே ஒரு கருவியா மட்டுமே நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும், பற்றுதல் இல்லாம. ஆனா அதே சமயத்துல நம்மளோட கடமைகளை திறன்பட செய்துக்கிட்டு பகவான் மீது பக்தியோட அப்படின்ற ஒரு விளக்கத்தை தான் நம்ம அந்த ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம எடுத்துக்கிறோம். அப்புறம் அர்ஜுனனின்
ஜபங்கள் 11.35 46 வரைக்கும். சாகத் கதம் பீத பீதா பிரணாமியா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம பார்க்கிறோம். கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. எந்த ஒரு வடிவத்துல பகவானை நம்ம பார்க்கணும்னாலும் அதற்கு யாகங்களோ, தானங்களோ, தவங்களோ, வேதங்களை முறையா படித்தலோ இதெல்லாம் அவ்வளவு எளிதா கை கொடுக்காது. ஒரே ஒரு விஷயம் என்ன நம்ம செய்யணும், பக்தியில நம்ம சிறந்த முறையில இருந்தோம் அப்படின்னா பகவானோட ரூபத்தை நம்மளால நல்லபடியா அனுபவிக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். 11.47 to 55 வரைக்கும். பக்தியா து அனன்யா சக்யா அப்படின்றது 55வது ஸ்லோகம்ன்றது ரொம்பவே உன்னிப்பா நம்ம வாழ்க்கையில அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம வாழ்க்கையில கொண்டு வர வேண்டிய ஸ்லோகம். அத்தியாயம் 12. இன்னைக்கு பக்தி யோகம் பத்தி பார்க்க போறோம். அதுல என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். பக்தி, அப்புறம் இம்பர்சனலிசம், அதாவது உருவமுள்ள வழிபாடு சிறந்ததா, உருவம் இல்லாத வழிபாடு சிறந்ததா அப்படின்றத 12.1 வரைக்கும் நம்ம பார்ப்போம். மையா வேஷ மனோ ஏமாம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள், சரிங்களா, ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தி, அதுவும் நம்ம பார்ப்போம். 12.8 to 12 வரைக்கும். மையேவ மன ஆதஸ்வ மயி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள் என்ன அப்படின்றத நம்ம, கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள்ல நமக்கு என்ன மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா பகவானுக்கு நம்மளே ரொம்ப பிடிக்கும், அதையும் நம்ம இந்த சாப்டர் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுப்போம் என்னென்ன குணங்கள் அப்படின்றத. 12.13 to 20 வரைக்கும். சமக் சத்ரௌச்ச மித்ரேச்ச ததா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக, சரிங்களா. ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. 12.1. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. अथ 12ोऽध्यायः. भक्तियोगः. अर्जुन उवाच एवं सततयुक्ता ये भक्तास्त्वां पर्युपासते ये चाप्यक्षरमव्यक्तं तेषां के योगवित्तमाः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனன் வினவினார், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்பொழுதும் பக்தி தொண்டில் முறையாக ஈடுபடுபவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல கேக்குறாங்க. மத்தபடி 12.2. ஸ்ரீ பகவான் உவாச்ச மய்யா வேஷமனோ ये मां नित्ययुक्ता उपासते श्रद्धया परयोपेता ते मे युक्ततमा मताः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனத்தை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகின்றனர் அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. அப்ப உருவத்தோடு கூடிய வழிபாடுதான் சிறந்தது. ஏன்னா அதுலதான் நம்மளோட மனத்தை என்ன பண்ண முடியும், நிலைநிறுத்த முடியும், இல்லைங்களா. இப்ப நம்ம ஏதோ ஒரு பொருளை பத்தி யோசிக்கிறோம்னா அந்த பொருளுக்கு ஒரு உருவம் நம்மளுக்கு டக்குன்னு ஒரு பாண்டிங் ஏற்படும், இல்லைங்களா. ஒரு ஆப்பிள் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு ஒரு உருவம் இருக்கு, சிகப்பு கலர்ல இருக்கும், உருண்டையா இருக்கும் அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒரு டக்குன்னு ஒரு பாண்டிங் ஏற்படும், இல்லைங்களா. அதே அதுக்கு உருவமே இல்லை அப்படின்னா நம்மளுக்கு நிறைய ஒரு தெளிவு சீக்கிரமா ஏற்படாது, இல்லைங்களா. அப்போ நம்ம பக்தி சேவையில் ஈடுபடணும், பகவானை மனதில் நிலைநிறுத்தணும் அப்படின்னும் போது நமக்கு என்ன தேவை, உருவத்தோடு வழிபடுறதுதான் சிறந்தது. அதுதான் நம்மளுக்கு நல்ல ஒரு ப்ராக்ரஸ கொடுக்கும். அதான் இங்க நம்ம பார்க்கிறோம், சரிங்களா. தனிப்பட்ட உருவின் மீது மனத்தை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கை ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நம்மளோட சாஸ்திரத்தின் மேலேயும் பகவான் மேலேயும் என்னைக்கும் சந்தேகம் படவே கூடாது. எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டு இருப்பவர்கள், எப்பொழுதும், ஒரு சில நேரம் மட்டும் கிடையாது, எப்பொழுதும் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகின்றனர் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மத்தாஜி 12.34. ஏக்ஷரமநிர்தேஷ்யம் அவ்யக்தம் பர்யுபாசதே சர்வத்ர கமசிந்த்யம் ச கூடஸ்தமசலம் த்ருவம் சந்நியம் ஏந்திரிய கிராமம் சர்வத்ர சமபுத்தயः தே பிராப்னுவந்தி மாமேவ சர்வபூதஹிதே ரதாः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் தோற்றம் அளிக்காததும் புலன் உணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும், நமக்கு கிராஸ் பாடி சென்சஸ் இருக்கு, இல்லைங்களா, ஜட உடல், அதுல சென்சஸ் இருக்கு, புலன்கள் இருக்கு, இல்லைங்களா. அப்ப புலன் இருக்குன்னும் போது, அதுவும் ஆக்டிவா இருக்குன்னும் போது அதை என்கேஜ் பண்ணணும், இல்லைங்களா. இல்லைன்னா அது என்ன பண்ணிடும்,
அது அவ்வளவு ஸ்திரமா நல்ல விஷயங்கள் ஈடுபடாது. அப்ப தோற்றம் அளிக்காததும் புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பதும். இப்போ உருவம் இல்லாத வழிபாடுன்னும் போது நம்மளால மனதையும் அதுல நிலைநிறுத்துறது கடினம், நம்மளோட புலன்களையும் அதுல என்கேஜ் பண்றது கடினம் இல்லைங்களா? இப்ப விக்கிரகம் இருக்குன்னா நம்ம துளசி அதெல்லாம் நம்ம ஆஃபர் பண்றோம், ஸ்மெல் பண்றோம். பிரசாதம் ஆஃபர் பண்றோம், டேஸ்ட் பண்றோம். அதுக்கப்புறம் வந்து கீர்த்தனங்கள்லாம் பாடுறோம். அதுக்கப்புறம் கண்ணால பார்க்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி நம்மளோட புலன்கள் விக்கிரகத்துக்கு அலங்காரங்கள்லாம் நம்ம பண்றோம். அப்போ அது வந்து என்ன ஆகும்? சென்சஸ நல்லபடியா என்கேஜ் பண்ணுது. கோயிலுக்கு போறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி விஷயங்கள். அப்ப புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டிருப்பது எது? உருவம் இல்லாத வழிபாடு. எங்கும் நிறைந்ததும், சிந்தனைக்கு எட்டாததும், மாற்றம் இல்லாததும், நிலையானதும், அசைவற்றதுமான பூர்ண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். அப்போ அருவுருவத்தில் வழிபட்டாலும் பகவானை அடைய முடியும். ஆனால் அந்த பாதை சிறிது கஷ்டமா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். கடினமா இருக்கும்ன்றத பார்க்கிறோம். சரிங்களா? ஏன்னா புலன்களை நம்ம என்ன பண்ணணும்? கட்டுப்படுத்தணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 12.5. क्लेशोऽधिकतरस्तेषाम् अव्यक्तासक्तचेतसाम् अव्यक्ता हि गतिर्दुःखम् தேகவத்விரவாப்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ சரிங்களா, அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு. ஏன்னா நமக்கு புலன்கள் உண்டு இல்லைங்களா, மனம் இருக்கு. அப்போ அதை நம்ம என்ன பண்ண முடியாது? அருவ பிரம்மன் மேல நிலைய நம்மளால ஈடுபடுத்த முடியாது. அதுதான் ஒரு சிரமம். அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்பொழுதும் சிரமமானதாகும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 12.6. ये तु सर्वाणि कर्माणि मयि सन्न्यस्य मत्परा अनन्येनैव योगेन मां ध्यायन्त उपासते तेषामहं समुद्वर्ता मृत्यु संसार सागरात् भवामि न चिरात् पार्थ मय्यावेशित चेतसाम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிரித்தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? பகவத்கீதை, பாகவதம், கிருஷ்ண பக்தி இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாத பட்சத்துல என்ன பண்ண முடியாது? இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில இருந்து வெளியில வர்றதுக்கான மார்க்கம் நமக்கு தெரியாமல் இருக்கும். என்னைக்கு நம்ம பகவத்கீதை, பாகவதம், பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறோமோ அப்போ என்ன தெரிய வரும்? நம்மளுக்கு இந்த பிறப்பு இறப்பு அந்த சுழற்சியில இருந்து நம்மளால எப்படி வெளியில வர முடியும், அந்த வழி, அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர்றதுக்கான வழிகளை நம்ம எதன் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? இந்த சாஸ்திரங்களின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அது இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம்? தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து, அதாவது இந்த ஜட உலகத்தில் செய்யக்கூடிய செயல்கள் சரிங்களா, சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ், பிறராமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில், பக்தி இப்படி பண்றதுன்றத பிரகலாத் மகாராஜ் நமக்கு குறிப்பிட்டு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்ப பிறழாது டிட்டர்மினண்டா நம்ம அதுல ஈடுபடணும். எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை, மனம்தான் நிறைய ஆசைப்படும். அப்ப அப்படிப்பட்ட மனசை நம்ம என்ன பண்ணணும்? பகவான் மேல நிலைநிறுத்தணும். அது பழக்கத்தின் மூலியமா நம்ம கொண்டு வரணும். இந்த ஜட உலகத்தில் உள்ள டெம்பரவரியான ஆசைகள் இல்லைங்களா, நம்ம எதையும் நித்தியமா நம்ம கூட வச்சுக்க முடியாத ஒரு ஆசைகள்ல மனம் ஈடுபடுறதை விட்டுட்டு எப்பயும் நித்தியமான பகவான் மீது அதை நம்ம என்ன பண்ணணும்? நிலை நிறுத்தணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிரித்தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மாதாஜி 12.8. मय्येव मन आगस्त्व मयि बुद्धिं निवेशय निवसिष्यसि मय्येव अत ऊर्ध्वं न संशयः. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी.
இப்போ பக்தியோட நிலைப்பாடுகள் பார்ப்போம். சரிங்களா? என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் இருக்கிறது அனன்ய பக்தி. பிறழாத பக்தி. ஏன்னா பகவான் இந்த ஸ்லோகத்துல குறிப்பிட்டிருக்காங்க இல்லைங்களா? என் மீது பிறழாத பக்தி செய்பவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப அதுதான் இங்க நம்ம பார்க்கிறோம். முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனத்தை நிறுத்தி, உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்பொழுதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. இது உயர்ந்த ஸ்தானம். சரிங்களா? மத்தது 12.9. अथ चित्तं समाधातुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यासयोगेन ततो मामिच्छाप्तुं धनञ्जय. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ அந்த ப்ராசஸ்ல நம்மளால ஈடுபட முடியலன்னா, அனன்ய பக்தியில நம்மளால முழுமையா ஈடுபடுத்திக்க முடியலன்னா, அதுக்கு கோபா கோபிஸ் அவங்கெல்லாம் கிருஷ்ணர் கிட்ட எவ்வளவு உயர்ந்த அன்போட இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்ல. விரஜவாசிகள் எல்லாருமே, அதாவது நந்த மகாராஜ், யசோதா அம்மா எல்லாருமே நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். இந்த ஸ்லோகத்துல 12.9ல செல்வத்தை வெல்பவனான எனதன்பு அர்ஜுனா, உனது மனத்தை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிடில். சரிங்களா? அப்ப அனன்ய பக்தி முடியல அப்படின்னா, பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக அப்படின்ற நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப ஒழுக்க நெறிகள் அப்படின்றது இருக்கு. அது நம்ம யார் மூலியமா தெரிஞ்சுக்க முடியும்? நம்மளோட குருக்களின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பரம்பரையில நம்ம கனெக்ட் ஆகி இருக்கிற சமயத்துல அவங்க பக்தியின் ஒழுக்க நெறிகள். இப்ப பாத்தீங்கன்னா சாண்டிங் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? ஹரிநாமம் தான் இந்த கலியுகத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டி அப்படின்னு நம்மளுக்கு கொடுக்குறாங்க இல்லைங்களா? அப்ப அது ஒரு ஒழுக்க நெறி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ்னு இருக்கும். அந்த விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்புறம் தினமும் என்ன மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் நம்ம வீட்டுல பண்ணணும். அதாவது விக்கிரகங்கள் வீட்டுல இருக்குன்னா பகவானே இருக்கிற மாதிரி அர்த்தம். சரிங்களா? இருக்கிற மாதிரில பகவானே இருக்கிறாங்கன்றதுதான். கோலோகத்துல பகவான் இருக்காங்க. எப்படி எல்லா உயிர் ஒரு சோல் அப்படின்னா சூப்பர் சோலா பகவான் இதயத்துல இருக்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம் இல்ல. பகவான் பகவத்கீதையில குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி அச்சா விக்கிரகம் அப்படின்னாலே கோலோகத்துல இருக்கிற கிருஷ்ணனோட அம்சம் அது. சரிங்களா? அப்போ நம்ம நேரடியா கோலோகத்துல பகவானுக்கு பூஜை பண்ணணும்னு நம்ம நினைக்கிறதும், இங்க நம்ம வீட்லயும் கோவில்லயும் அச்சா விக்கிரகத்துக்கு பூஜை பண்றதும் சமமாக இருக்கும் அப்படின்னு தான் இங்க பகவான் நம்ம கிட்ட இருந்து ஏத்துக்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக அப்படின்றத நீங்க பார்க்கிறோம். என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 12.5. अभ्यासेभ्य समर्थोऽसि मत्कर्म परमो भव मदर्थमपि कर्माणि कुर्वन् सिद्धिमवाप्स्यसि. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில், இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது சாதனா பக்தி. சரிங்களா? பயிற்சியின் மூலியமா நம்ம பக்தியில ஈடுபடுறது. இப்ப குழந்தைங்க சில பிள்ளைங்க எடுத்த உடனே நல்லா படிச்சு நல்ல மார்க் வாங்கிடுங்க. சில பிள்ளைங்க பழக்கப்படுத்தணும். தினசரி படிக்க வச்சு அவங்கள ஹோம்ஒர்க் பண்ண வச்சு அவங்களுக்கு நிறைய பிராக்டிஸ் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களாலும் என்ன பண்ண முடியும்? நிறைய மார்க் வாங்க முடியும் இல்லைங்களா? அந்த ஒரு நிலைப்பாடு சாதனா பக்தி. இப்ப நம்ம பார்க்க போறது 12.10ல நிஷ்காம கர்ம யோகா. அது நம்ம பார்க்க போறோம். பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். அப்ப பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள், ஆனா பலனை எதிர்பார்த்து செய்யாத செயல்கள். சரிங்களா? கோயில் கைங்கரியங்கள், அப்புறம் பகவானுக்காக செய்யக்கூடிய தொண்டுகள், அதுல எல்லாம் நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 9.27. 9.27. எஸ் மாதாஜி. यत् करोषि यदश्नासि यज्जुहोषि ददासि यत् तपस्यसि कौन्तेय तत् कुरुष्व मदर्पणम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக அப்படின்றத நம்ம 9th சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா? எந்த ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாலும் அதற்கான பலனை முழுக்க பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடணும். அப்படிப்பட்ட செயல்கள் தான் நிஷ்காம கர்மயோகா. அப்போ எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம்.
மாதாஜி 12.11. अतैददप्यशक्तोऽसि कर्तुं मद्योगमाश्रितः सर्वकर्मफलत्यागन् ततः कुरु यतात्मवान्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் என்னை பற்றி இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயல்களின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய்வாயாக. சரிங்களா? நிஷ்காம கர்மயோகன்றது பகவானுக்கு செய்யக்கூடிய செயல்கள். அதே சகாம கர்மயோகன்றது நம்மோட விருப்பத்திற்காக நம்ம ஒரு சில செயல்கள் செய்வோம், ஆனால் அதோட பலன்களை நம்ம எடுத்துக்காம இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இஷ்கான்லயும் இப்ப நிறைய டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படிலாம் நிறைய போயிட்டு இருக்கு. இப்ப மேங்களூர் இஷ்கான்ல கூட டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்கெல்லாம் முடியுதோ அவசியம் நீங்க கண்டிப்பா டொனேட் பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு. சரிங்களா? கம்பல்சரி அப்படின்னு நீங்க எதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம எந்த ஒரு செயலை செய்தாலும் அது பகவானுக்கான செய்யக்கூடிய செயல்களா இருக்கணும். இப்ப நம்ம டெம்பிள் பக்கத்துல இருக்கோம்னா நம்ம போய் சேவைகள் செய்யலாம் நிறைய. இல்ல அப்படின்னா அட்லீஸ்ட் டெம்பிளுக்கு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பங்கு எடுத்துக்கிட்டோம்னாலும், நம்மளால தனிப்பட்ட முறையில கோயில் கட்டுறதுன்றது அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. ஆனா கோயில் கட்டுற கைங்கரியங்கள் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம பங்கு எடுத்துக்கும் போது அதுலயும் நம்ம பங்கு எடுத்துக்கிட்டதா ஒரு அர்த்தமாகும். சரிங்களா? இந்த ஸ்லோகத்துல ஓகே, இதுதான் சகாம கர்ம யோகா அப்படின்னு நம்ம பார்த்தோம். மாதாஜி 12.12. श्रेयो हि ज्ञानमभ्यासात् ज्ञानात् ध्यानं विशिष्यते ध्यानात् कर्मफलत्यागात् शान्तिरनन्तरम्. हरे कृष्णा. மாதாஜி, இப்பயிற்சினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் சகாம கர்ம யோகா அதுவும் முடியாத பட்சத்துல ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது, மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகு தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மன அமைதி ஆன்மீகத்துல மட்டுமே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? இதுல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சகாம கர்ம யோகா அதுலயும் நம்மளால ஈடுபடுத்திக்க முடியல அப்படின்ற பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும், பகவானை பத்தின நம்ம இந்த ஸ்கிரிப்சர்ஸ் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட வேதங்கள் தாத்பரியங்கள் இதுல எல்லாம் நம்ம ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டு வளர்த்துக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஞானத்தை விருத்தி செய்வதை விட தியானம் சிறந்தது. எதனாலன்னா அதுல மனத்தையும் புலன்களையும் நம்ம கண்ட்ரோல் பண்றோம் இல்லைங்களா? இந்த ஜட உலகத்துல இருந்து நம்ம டிட்டாச்சா இருக்கும். அதுக்கப்புறம் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏன்னா தியானம் அப்படின்றது கட்டுப்பாடோட இருக்கக்கூடிய விஷயங்கள் இல்லைங்களா? ஆனா மனிதன் செயல்களை புரியறதுல தான் ரொம்பவே ஈடுபாடோட இருப்பாங்க இல்லைங்களா? கட்டுப்படுத்தி ஒரு குழந்தைய ஒரு 5 நிமிடம் ஒரு இடத்துல உட்கார்னா அதால முடியாது. ஆனா அதை நம்ம என்ன பண்ணலாம், நல்ல நல்ல விஷயங்கள்ல நம்ம அதை ஈடுபடுத்தலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி செயல்கள்ல நம்மளை ஈடுபடுத்திக்கணும். ஆனால் அந்த செயல்களோட பலன்கள்ல நம்ம நாட்டம் இல்லாம இருக்கணும். அதுதான் சிறந்தது அப்படின்றத பாக்குறோம். இத்தகு தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். மாதாஜி 12.13-14. அத்வேஷ்டா சர்வபூதானாं மைத்ர கருண ஏவ ச நிர்மமோ நிரஹங்காரஸ் சமதுக்க சுகட்சமீ சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சயः மய்யர்ப்பித மனோ புத்திர் யோ மத் பக்த சமே பிரியः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம் பாத்தீங்கன்னா, அதாவது பக்தியோட நிலைப்பாடுகள். ஃபர்ஸ்ட் உயர்ந்ததா நம்ம பார்க்கிறது அனன்ய பக்தி. பகவானுக்காகவே செய்யற செயல்கள், பகவானுக்காகவே இருக்கிற ஒரு விஷயம். சரிங்களா? மனம் புலன் எல்லாம் பகவானுக்காகவே. அது விரஜவாசிகளை நம்ம உதாரணமா எடுத்துக்கிறோம். அதற்கப்புறம் சாதன பக்தி, பிராக்டிஸ் மூலியமா அதாவது ஒழுக்க நெறிகளை பின்பற்றி அதுவும் குரு கிட்ட இருந்து ப்ராப்பரா சம்பிரதாயத்துல இருந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றது ஒரு விஷயம். சம்பிரதாயம் விட்டு வெளியில போனோம்னா சரியான பாதையில நம்மள கொண்டு போறவங்களா என்னன்றது நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். அதனாலதான் சம்பிரதாயத்தோட நம்ம எப்பயுமே இணைஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிஷ்காம கர்மயோகா, பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள், அதுதான் நம்ம பார்க்கிறோம். அப்படி நிஷ்காம கர்மயோகாவும் செய்ய முடியல அப்படின்ற பட்சத்துல
நம்ம எங்க வரும்? சகாம கர்மயோகா. நமக்காக செயல்கள் செஞ்சுக்கிறோம், ஆனா பலனை எதிர்பார்க்காமல் செய்யறது. சரிங்களா? இப்ப பகவானுக்கு நம்ம உணவு ஆஃபர் பண்றோம் அப்படின்னா, இப்ப நமக்கு பிடிச்ச உணவுகளை செஞ்சு, ஆனா பகவானுக்கு அதை ஆஃபர் பண்ணி பிரசாதமா எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அது சகாம கர்மயோகா. எனக்கு அதுல விருப்பம், ஆனா அதை நான் என்ன பண்றேன்? பகவானுக்காக நான் வந்து ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கிறேன் அப்படின்றது. ஆனா நிஷ்காம கர்மயோகான்றது பகவானுக்கு பிடிச்ச மாதிரி உணவுகள். சரிங்களா? அந்த உணவுகளை நம்ம இப்ப பகவானுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றது தெரிஞ்சு தெரிஞ்சு நம்ம செய்யறோம். இப்ப யசோதாம்மா என்ன பண்ணாங்க? பகவான் வந்து வெண்ணெயெல்லாம் போய் எல்லார்கிட்ட இருந்து கோபா கோபிஸ் வீட்ல எல்லாம் போய் வெண்ணெயெல்லாம் எடுத்துட்டு வராங்கன்னு ஒரே கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட். உடனே நான் யசோதாம்மாக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுது. என்னோட வீட்டுல 9 லட்சம் பசுக்கள் இருக்கு. என் வீட்டுல இல்லாத வெண்ணையும் பாலும் தயிருமா? எதற்காக வந்து எல்லாரும் வந்து என் பிள்ளை மேல குறை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க? நான் வந்து என் பிள்ளைக்கு வெண்ணெய் கடைஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க என்ன பண்றாங்க? வெண்ணெய் கடைய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாமோதர் நிலை ஆரம்பிக்குது அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப பகவானுக்கு பிடிச்ச மாதிரி என் வீட்டுல ஏதோ என்னோட சர்வெண்ட் எல்லாம் செய்யறாங்க, அது என் குழந்தைக்கு பிடிக்காம இருக்கு, அதனாலதான் மத்தவங்க வீட்டுல போய் வெண்ணெய் எடுத்து சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட செய்யறாங்க இல்லைங்களா? பகவானுக்கு பிடிச்ச மாதிரி. அது வந்து ஆஹ் இது ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்றோம். யசோதாம்மாலாம் வந்து நிஷ்காம பக்தி எல்லாம் கிடையாது. அவங்களாம் வந்து உன்னத பக்தி நிலை. ஆனா ஒரு உதாரணம் நம்மளோட புரிதலுக்காக. சரிங்களா? அது வந்து நிஷ்காம கர்ம பகவானுக்கு பிடித்த செயல்களை செய்யறதுன்றது. அதே சகாமன்றது எனக்கு பிடிச்ச ஆகாரத்தை செஞ்சு, ஆனா நான் அதை பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு பிரசாதம் எடுத்துக்கிறீங்களா? அது சகாம கர்ம யோகா. அதே வந்து அதுக்கும் அதுவும் செய்ய முடியல அப்படின்ற பட்சத்துல அஹ் ஞானத்தை வளர்த்துக்கணும். அதுக்கப்புறம் அதை விட சிறந்தது தியானம். தியானத்தை விட சிறந்தது பலன்களை எதிர்பார்க்காத செயல்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் நிலைப்பாடுகளா நம்ம பார்த்தோம். இதற்கப்புறம் வரக்கூடிய ஸ்லோகங்கள், கிருஷ்ண பக்தின்றது நல்ல குணத்திலிருந்து வரக்கூடிய பக்தி. அதுதான் தாத்பரியம் அங்க. ஒரு விதை, பக்தின்றது விதை. அது எங்க ஒரு விதை எங்க நல்லா வளரும்? நல்ல நிலத்தில். அப்ப அந்த நிலம்ன்றது என்னது இங்க அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல குணம். கிருஷ்ண பக்தின்றது நல்ல குணத்திலிருந்து வரக்கூடிய விஷயம் அப்படின்னும் போது பகவான் வந்து இனிமேல் வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல என்ன மாதிரி இருந்தா எனக்கு பிடிக்கும் அப்படின்றத குறிப்பிட்டு கொடுத்திருப்பாங்க. நம்மளோட கடமை பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ அப்படியே எடுத்துக்கிறது. அப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம்? எவனொருவன் பொறாமை இல்லாதவனாக. ஃபர்ஸ்ட் பகவான் குறிப்பிடுறதே பொறாமை இல்லாதவனாக. பொறாமை அப்படின்றது எதனால வரும்? நம்ம ஒண்ணத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா அது நமக்கு கிடைக்காம நம்ம மத்தவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னும் போது நமக்கு அவங்க மேல பொறாமை ஏற்படும் இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன அதுல இருந்து நம்ம பண்ணணும்? வெளியில வரணும் அப்படின்னா நம்ம என்ன இருக்கோ அதுல நம்ம சாட்டிஸ்ஃபைடா இருக்கணும். அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், எல்லாமே பகவானோட அனுகிரகம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அது பகவானோட அனுகிரகம் அப்படின்றது. இன்னொன்னு, பகவான் நமக்கு திறமை கொடுத்திருக்காங்க. அந்த திறமையை நம்ம சரிவர நம்ம பயன்படுத்தி அதை நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதை அடையணுமே தவிர, நம்ம என்ன பகவானோட அனுகிரகத்தோட அப்படி இல்லாமல் நம்ம என்ன பண்ணக்கூடாது? யாருக்கிட்ட நம்ம அடையணும்னு நினைக்கிற விஷயம் இருக்கோ அதை பார்த்து நம்ம பொறாமை கொள்ளக்கூடாது. அப்ப பொறாமையிலேருந்து வெளிப்படுறதுக்கான விஷயங்கள்ன்றது இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பகவானுக்கு பிடிக்காததுன்றது பொறாமை இல்லாதவனாக. அப்புறம் வெளிப்படையா எப்படியும் நம்ம வந்து அவங்கள பாராட்டுவோம் இல்லைங்களா? மனத்துல சந்தோஷம் இல்லைனாலும் ஓகே, எனக்கு வந்து சந்தோஷம் நீங்க இந்த மொபைல் வாங்கினதுல அப்படின்னு சொல்லி நம்ம பாராட்டுறோம் இல்லைங்களா? அத மனசாரவே வாழ்த்தணும். உங்களுக்கு இது கிடைச்சிருக்கு, அதுல எனக்கு சந்தோஷம் அப்படின்றத அந்த பாசாங்க இல்லாம வெளிப்படையா பாராட்ட அந்த பக்குவ நிலை நமக்கு வரும். அது ஒரு விஷயம். இன்னொன்னு, நமக்கு அப்படியும் கிடைக்கலன்னா நம்மளோட கர்ம வினை நம்ம அதை அடையக்கூடாதுன்னு இருக்கு அப்படின்றத நம்ம மனசால ஏத்துக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பழக பழக நமக்கு என்ன ஏற்படாது? பொறாமை அப்படின்ற எண்ணம் நம்மளை விட்டு படிப்படியா போயிடும். அப்ப பொறாமை இல்லாதவனாக அப்படின்றத பகவான் முதல் விஷயமா இங்க குறிப்பிடுறாங்க. எல்லா உயிர்களுக்கும் நண்பனாக நண்பனாக எல்லார்கிட்டையும் அன்பை காட்டணும், நண்பனா இருக்கணும். எப்படி முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, விருப்பு வெறுப்பு எதனால வருது? இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால வருது இல்லைங்களா? இந்த ஜட உடலோட சம்பந்தப்பட்ட விஷயம் தான் விருப்பு வெறுப்பு அப்படின்றது. ஆத்மாவுக்கும் எந்த ஒரு விருப்பு வெறுப்புன்றது கிடையாது. ஆத்மாவோட நிலைப்பாடு எல்லாருக்குமே ஒரே மாதிரி அடையாளம் தான். சச்சிதானந்த ஸ்வரூபம்
அதுதான் நித்தியமானது. இந்த ஜட உடல்ன்றது நித்தியம் இல்லாதது. அப்ப அது சம்பந்தப்பட்ட விஷயமா தான் இந்த விருப்பு வெறுப்பு இதெல்லாம் நமக்கு வருது. அப்படின்ற பட்சத்துல நம்ம எதை நம்ம முன்னிலைப்படுத்தி பார்க்கணும்? சச்சிதானந்த ஸ்வரூபம். எல்லாரையுமே ஆத்மாவா பார்க்கணும். இன்னொன்னு, நம்மளும் நிறைய தவறுகள் செய்திருக்கோம் இல்லைங்களா? அப்படின்போது பகவான் நம்மள மன்னிச்சு ஏத்துக்கிறாங்க. அப்படின்னும் போது நம்ம கூட உள்ள பிறர்கிட்ட நமக்கு வர விஷயங்கள்லயும் நம்ம எப்படி இருக்கணும்? அதே தன்மையோட இருக்கணும். அதே மாதிரி நம்மளும் யாருக்கும் தீங்கு செய்யாம இருக்கணும். அப்போ எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, இந்த ஃபால்ஸ் ஈகோ எல்லாத்துலயும் நம்ம இது என்னோட குடும்பம், என்னோட பொருள், என்னோட வீடு அப்படின்றலாம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அது உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கிடையாது. இந்த உடல்ல உயிர் இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் நம்ம கூட இருக்கும். இல்லைன்னா நம்ம கர்மம் அதெல்லாம் அனுபவிக்கணும்ன்றதுக்கு முடிஞ்சிருச்சுன்னா அந்த பொருள் எல்லாமே போயிடும். உறவுல இருந்து நம்ம சேர்த்து வச்ச செல்வங்கள்ல இருந்து எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். கர்மம் முடிஞ்சிருச்சுன்னா, சுக்கிருத்தி முடிஞ்சிருச்சுன்னா. அதே மாதிரி இந்த இறப்பு அப்படின்றது வரும்போது எல்லாமே போயிடும் இல்லைங்களா? ஒரு ஒரு பிறவிலையும் நம்ம இதை பார்த்துட்டு தான் இருக்கோம். நிறைய பிரிவுகள், நீர்வாழ் உயிரினத்திலிருந்து நிறைய குடும்பங்களை பார்த்திருப்போம். நிறைய விஷயங்கள் என்னோடதுன்னு சொல்லியிருப்போம். ஆனா எல்லாத்தையுமே மரணம் வரும்போது அனாதையா விட்டுட்டு தான் வரும் இல்லைங்களா? அப்போ உரிமை அப்படின்றது எங்க இருக்கு? நம்ம கிட்ட கிடையாது இல்லைங்களா? அப்ப பகவான் தான் சர்வ காரணம், நித்தியமானது ஆத்மா. அப்போ உரிமையாளராக கருதாதவனாக, உரிமையாளனா கருதுறோம் பார்க்கிறோம்னாலே அந்த இடத்துல நம்ம இல்யூஷன்ல இருக்கும், அறியாமையில இருக்கும்ன்றதான் அர்த்தமாகுது. அதுக்கப்புறம் அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, அகங்காரமும் கூடாது, அதுவும் பிரைடும் இருக்கவே கூடாது. அப்ப இன்ப துன்பங்களில் சம நிலையுடன், சரிங்களா? இன்பம் அப்படின்றதும் ஒரு அளவுதான், துன்பம்ன்றதும் ஒரு அளவுதான். எல்லாருமே சந்தோஷமாவே எப்போதும் இருக்காங்களான்னா கிடையாது. துன்பத்தோடய எல்லாரும் இருக்காங்களா கிடையாது. ரெண்டுமே மாறி மாறி வருதுன்றதை நம்ம 2வது அத்தியாயத்திலே பார்த்துட்டோம் இல்லைங்களா? அப்ப இரண்டுலயுமே சமநிலையோட இருக்கிறது. அப்புறம் சகிப்புத்தன்மை, டாலரன்ஸ், அதுவும் அவசியம் தேவை. எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக, நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதுல திருப்தியோட, அதுதான் பார்த்தோம் இல்லைங்களா? கஷ்டம்ன்றது எப்படி வருதோ அதே மாதிரி நமக்கான சந்தோஷமும் வரும். அப்போ அதுவும் எப்படி இது தடுக்க முடியலையோ, நம்மளுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை தடுக்க முடியலையோ, அது மாதிரி நமக்கு வரக்கூடிய சந்தோஷங்களையும் யாராலையும் தடுக்க முடியாது. சரிங்களா? அப்படின்ற நிலை வரும்போது நம்மளுக்கு ஒரு திருப்தி ஏற்படும் இல்லைங்களா? அப்புறம் சுய கட்டுப்பாடு, இந்த ஜட உலகத்தில் உள்ள விஷயங்கள்ல இருந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மள விலக்கி பக்தி மார்க்கத்துல எடுத்துட்டு போறது. ஏன்னா பக்தியில மட்டும்தான் நித்தியமான சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் அமைதியும் அடைய முடியும். அப்ப சுய கட்டுப்பாடு உடையனாக, தனது மனத்தையும் புத்தியையும் எண்ணில் நிலை நிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில், ஏதோ ஒரு இப்ப பிரகலாத் மகாராஜுக்கு வந்த கஷ்டங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல விட்டு இருந்தா கூட சிறப்பானதா இருந்திருக்காது இல்லைங்களா? நமக்கும் அது மாதிரி நிறைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்தாலும் என்ன பண்ணணும்? பக்தியோட பகவானை நம்ம வழிபாடு பண்ணணும். அப்ப பிரகலாத் மகாராஜ் அந்த மாதிரி விட்டு கொடுக்காம பக்தி விட்டே கொடுக்கல. கடைசியில அவங்களுக்கு என்ன கிடைச்சது? ராஜ்யம் கிடைச்சது, பகவானோட அன்பு கிடைச்சது இல்லைங்களா? அதனால என் நிலையிலும் கஷ்டமா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் மூச்சு விடுறத நம்ம நிறுத்துறது இல்லை இல்லைங்களா? அதே மாதிரி பக்தியையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? கஷ்டமா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் அதை நம்ம விட்டுடவே கூடாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. இனிமே வர ஸ்லோகங்கள் எல்லாத்துலயுமே எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத குறிப்பிட்டுக்கிட்டே வருவாங்க பகவான். அப்ப இவ்வளவு நல்ல குணங்களையும் நம்ம என்ன பண்ணணும்? பகவான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இல்லைங்களா? நல்ல குணத்திலிருந்துதான் பக்தி வெளிப்படும். அப்ப இது எல்லாத்தையும் நம்ம கிட்ட கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 12.15. யஸ்மான்னோ த்விஜதே லோகோ லோகான்னோ த்விஜதே சயः ஹர்ஷாமர்ஷபயோத்வேகைர் முக்தோ யசச மே பிரியः. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், நம்மளும் யாருக்கும் தொந்தரவு கொடுக்க கூடாது. யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல் நம்மளோட பக்தி மார்க்கத்துல இடையூறா யாரும் வராமல் பார்த்துக்கணும் நம்ம. சரிங்களா? அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அப்ப யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் இருந்து சமநிலையுடன், சரிங்களா? இது எல்லாமே ஜட சம்பந்தப்பட்ட விஷயம். இன்பம் துன்பம் பயம், கிடைக்குமோ கிடைக்காதோ, ஏக்கம் கிடைக்குமோ கிடைக்காதோ, இதெல்லாமே
எது சம்பந்தப்பட்டிருக்கு? நம்மளோட இந்த ஜட உடல் சம்பந்தப்பட்டு. அப்ப அது எல்லாத்திலும் சமநிலையோடு இருக்கிற ஒருவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. அப்ப யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல்ன்றது நம்மளோட பக்தி பாதையில யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல் நம்மள பாதுகாத்துக்கணும். மாதாஜி 12.16. अनपेक्ष शुचिर्दक्ष उदासीनो गतव्यतः सर्वारंभ परित्यागी यो मत भक्त समे प्रियः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல், சாதாரண செயல்கள்னா இந்த ஜட வாழ்க்கைக்கு சம்பந்தமான செயல்கள், சரிங்களா? சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக, மன தூய்மை, புற தூய்மை இரண்டுமே, சரிங்களா? நிபுணனாக, கவலைகளின்றி, எல்லாவித வழிகளில் இருந்தும் விடுபட்டவனாக, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ. கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ன்றது நித்தியமானது இல்லைங்களா? எதெல்லாம் இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயமோ அதெல்லாம் இல்யூஷன், அறியாமை, அதுல பற்று ஏற்படுறதுனால நித்தியமா அது கூட இருக்க போறது இல்ல அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாமலே அதுல ஈடுபட்டுக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? ஆனா அதுல இருந்து உடனே விடுபட்டுடணுமா, காட்டுல போய் தவம் பண்ணணுமா? கிடையவே கிடையாது. பகவான் எல்லா பியூ டிவோட்டிஸையும் நம்ம பார்க்கிற எல்லாருமே என்னது அரசர்களா இருக்கிறவங்க தான் இல்லைங்களா? அப்ப பிரிஸ்கிரைப் டியூட்டியை செஞ்சுக்கிட்டே பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்தி இது ஸ்பிரிச்சுவல் நம்ம முன்னேறணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். அப்ப இங்க நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? எல்லாவித வழிகளிலிருந்து விடுபட்டவனாக, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ. எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. மாதாஜி 12.17. யோ ந ஹ்ருஷ்யதி ந த்வேஷ்டி ந சோச்சதி ந காங்க்ஷதி சுபாசுப பரித்யாகி பக்தி மான்ய சமே பிரியஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனொருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, சரிங்களா? அதுக்கப்புறம் துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ, அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இப்ப நம்ம பார்க்கிற எல்லாமே டியூவாலிட்டிஸ்ன்னு சொல்லுவோம், சரிங்களா? நன்மை, தீமை, இன்பம், துன்பம், அந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாமே உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே தவிர ஆத்ம தத்துவத்துல நம்ம இருந்து பார்த்தோம் அப்படின்னா இது எதுவுமே ஆத்மாவுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம். அப்போ இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே நிறைய நம்மள ஈடுபடுத்திக்காம இருக்கணும் அப்படின்றதுதான் பகவான் நமக்கு குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா நித்தியமான ஆத்மாவுக்கு சம்பந்தமான பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும். அப்படி இருக்கிறவங்க எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? என்ன பார்க்கிறோம்? எவனொருவன் ஒருபொழுதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, இதெல்லாமே ஜட சம்பந்தப்பட்ட விஷயம். மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ, அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத பார்க்கிறோம். மாதாஜி 12.18, 19. ओके. समशत्रौ च मित्रे च तथा मानापमानयोः शीतोष्ण सुख दुःखेषु मम संग विवर्जितः तुल्य निन्दास्तुतिर्मौनी संतुष्टो येन केनचित् अनिकेत स्थिरमतिर् भक्तिमान् मे प्रियो नरः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து, சரிங்களா? நண்பர்கள், எதிரிகள், ரஜோகுணம் தமோ குணத்துல யாராவது நமக்கு செயல்கள் செஞ்சுட்டாங்கன்னா அவங்க எதிரிகள் இல்லைங்களா? அதே சத்துவகுணத்துல நமக்கு செஞ்சாங்கன்னா நன்மைகளை செஞ்சிருப்பாங்க, அவங்க நண்பர்கள். அப்போ நண்பர்கள்ன்றது குணத்தின் அடிப்படையில வருது, எதிரிகளும் குணத்தின் அடிப்படைகள்ல வருது இல்லைங்களா? அப்போ நண்பனையும் எதிரியும் சமமாக பாவித்து குணங்களின் அடிப்படையில செய்யற செயல்கள்னால என்ன ஆகுறாங்க? நமக்கு நண்பன் விரோதின்றது ஆகுறாங்க இல்லைங்களா? சிலவங்க நம்ம ரொம்ப கஷ்டத்தை கொடுத்திருப்போம் ஆனாலும் மன்னிச்சிருவாங்க சத்துவகுணத்துல. சிலவங்க நம்ம ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டோம், லேசாதான் கஷ்டத்தை கொடுத்திருப்போம் ஆனாலும் நம்ம ஜென்ம விரோதியா பார்ப்பாங்க இல்லைங்களா? அப்போ இது எல்லாமே எதனால ஏற்படுதுன்னா குணங்களோட தாக்கத்தினால ஏற்படுது. அப்ப நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம் இதுவும், சரிங்களா? சமமாக பாவிக்கிறது. இன்ப துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து, சரிங்களா? களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்பொழுதும் விடுபட்டு
மௌனமாக, மனத்தின் மௌனம். சரிங்களா? பேசாம இருக்கிறது இல்ல. மனம் ரொம்பவே அஜிடேட்டடா இல்லாம அமைதியா இருக்கிற மௌனம். எதனை கொண்டும் திருப்தியுற்று, நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ கர்மத்திற்கு ஏற்ற மாதிரி நமக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா நம்மளுக்கு நல்லா தெரிய வந்துருது கர்மயோகம் பார்த்ததுக்கு அப்புறம். நன்மையான செயல்களை செஞ்சோம்னா நன்மைகள், தவறான செயல்களை விக்கர்ம செஞ்சோம்னா பாபங்கள், அதனால நமக்கு கஷ்டங்கள் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். அப்போ எதனை கொண்டும் திருப்தியுற்று, நமக்கு ஒரு விஷயம் கிடைச்சது அப்படின்னா நம்ம நல்ல கர்மா செஞ்சிருக்கோம், இல்லைன்னா நம்ம அதற்கான கர்மா நம்மளுக்கு இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ நமக்கு அந்த ஏக்கங்கள் இருக்காது. எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். பகவான் பக்தின்றது நித்தியமான விஷயத்தை பத்தி மட்டுமே போகக்கூடிய ஒரு விஷயம். ஆத்மா நித்தியமானது, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நித்தியமான விஷயங்கள். அப்ப பகவானுக்கு ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ அவங்கள ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தேவையில்லாத மன உழைச்சியை கொடுக்குது இல்லைங்களா? அது அவ்வளவு நம்ம என்ன பண்ணக்கூடாது, வாழ்க்கையில எடுத்துக்க கூடாது அப்படின்றது நம்ம இந்த ஸ்லோகங்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கெல்லாம் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம்னா என்ன ஆகும், நம்மளோட மன அமைதின்றது போயிடும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி 12.20. ஏது தர்ம்யாமிருதமிதம் யதோக்தம் பர்யுபாசதே ஸ்ரத்ததானா மத் பரமா பக்தா தேதீவ மே பிரியா. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே பக்தி யோகோ நாம द्वादशोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். இங்க நம்ம பார்க்கும்போது 12.20 சரிங்களா? இந்த ஸ்லோகத்துல என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி, நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது பக்தி யோகம். பக்தி தொண்டு எப்படிலாம் பண்ணணும்ன்றது நம்ம ஸ்டேஜஸ் பார்த்தோம். அனன்ய பக்தி, சாதனா பக்தி, நிஷ்காம பக்தி, சகாம பக்தி அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை நம்ம இந்த உலகத்துல இப்ப நம்ம நல்லா படிக்கிறோம், டாக்டர் ஆகிறோம், இன்ஜினியர் ஆகிறோம். அடுத்த ஜென்மத்திலையும் நான் போன ஜென்மத்துல டாக்டரா இருந்தேன், அதனால இந்த ஜென்மத்துல டாக்டரா இருக்கேன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? மறுபடியும் குழந்தையா பிறந்து அதுல இருந்து நம்ம மறுபடியும் வளர்ச்சி அடையணும். ஆனால் பக்தின்றது மட்டும் ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயம், நித்தியமானது. அது என்ன ஆகும், இந்த ஜென்மத்துல நம்ம எந்த நிலையோட பக்தியில நம்ம இருக்கோமோ அடுத்த ஜென்மத்திலும் அந்த நிலைப்பாட்டுல இருந்து நம்மளுக்கு என்ன ஏற்படும், வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னுதாங்க தாத்பரியம். அப்ப அழிவற்ற பாதை, பக்தி தொண்டுன்றது அழிவற்ற பாதை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பாதை பின்பற்றி என்னை பரம இலக்காக, இந்த அழிவற்ற பாதை பின்பற்றி யாரை நம்ம அடையணும், பகவானை அடையணும். அப்ப பகவான் தான் நமக்கு பரம இலக்கு. என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன், அது ரொம்பவே முக்கியம், தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எதுல, இந்த பக்தி தொண்டுல எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம் சரிங்களா? இதற்கு முன்னாடி 13 வரைக்கும் எனக்கு பிரியமானவன் அப்படின்றத குறிப்பிட்டு பகவான் ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்து விலகிருங்க, பக்தியில ஈடுபடுங்கன்றத குறிப்பிட்டிருப்பாங்க. 20வது ஸ்லோகத்துல பக்தி தொண்டுல மட்டும் ஈடுபடுறவங்க எனக்கு மிக மிக பிரியமானவன் அப்படின்றத பகவான் குறிப்பிட்டிருப்பாங்க. ஆக நம்ம இன்னைக்கு பார்த்தது பக்தி யோகம். நல்லபடியா பக்தி பண்ணி பகவானை நம்ம திருப்தி பண்ணணும் பகவானோட அனுகிரகத்தோட. வாஞ்சா கல்பத்தருப்பஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.